ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு உயிரும் உறவும். தன் மேலும் பிறர் மேலும் அக்கறை கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் இந்துமதி. இன்னைக்கு நாம பார்க்க போவது குட் ஃபேமிலி டிப்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவது முற்றிலும் இலவசம். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கணவர் உங்களை புரிந்து கொள்ள வேண்டுமா அல்லது உங்கள் மனைவி உங்களை புரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போது நம்ம வீடியோவை கடைசி வரை தொடர்ந்து பாருங்கள். நிறைய ஆண்கள் நினைப்பது, நான் குடும்பத்துக்காக தானே வெளியில் போய் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வரேன், ஆனால் அதை சரியாக புரிஞ்சுக்காம ஏன் என் மனைவி சண்டை போடுறாங்க. அதே மாதிரி நிறைய பெண்கள் நினைப்பது, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் கணவருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் தானே வாழ்கிறேன், ஆனால் அவரை என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. எதற்கு இந்த வித்தியாசம்? அதுக்கு என்ன செய்வது அப்படின்னு பார்த்தோன்னா, அதற்கு சில அடிப்படை விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையாகவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சில இயல்பு வேற்றுமைகள் இருக்குது. அது என்னென்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு, ஆண்கள் எப்பவுமே ஐ சென்சிட்டிவ், அதாவது கண்களில் பார்க்குற காட்சிகளுக்கு தான் அதிகமாக மைண்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. கண்களில் பார்க்குற விஷயங்களுக்கு தான் அவங்க மூளை அதிகமாக நினைக்கும், மகிழ்ச்சி அடையும், திரும்ப திரும்ப யோசிக்கும். அதுவே பெண்கள் பார்த்திங்கன்னா இயர் சென்சிட்டிவ், காதில் கேட்குற விஷயங்களுக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் தருவாங்க. காதில் கேட்குற வார்த்தைகளை தான் அவங்க மைண்டு திரும்ப திரும்ப யோசிக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. கோபத்தில் யாராச்சும் திட்டியிருந்தாங்கன்னா அந்த வார்த்தைகளையே திரும்ப திரும்ப அவங்க மூளை யோசிக்கும். அதுவே யாராச்சும் அவங்கள பாராட்டியிருந்தாங்கன்னா அதை நினைத்து நினைத்து சந்தோஷப்படுவாங்க. அதனால் உங்கள் மனைவியிடம் அப்பப்போ சின்னதாக ஏதாவது விஷயங்களுக்கு பாராட்டுங்கள். நேரில் சொல்ல தயக்கமாக இருந்துச்சுன்னா வெளியில் போய் ஃபோன் செஞ்சாவது, இன்னைக்கு சமையல் நல்லா இருந்துச்சு, சாம்பார் நல்லா இருந்துச்சு, பொரியல் நல்லா செஞ்சுருந்தேன், இன்றைக்கி நீ துவைச்சி கொடுத்த ட்ரெஸ்ஸு ஷர்ட் நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஏதாவது பாராட்டுகள் செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்களே இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், மாற்றத்தை உணர்வீர்கள். அடுத்து, ஆண்கள் எப்பவுமே டைரக்ட், பெண்கள் இன்டைரக்ட். அதாவது ஆண்கள் எந்த ஒரு விஷயத்தையும் டைரெக்டாக சொல்லிடுவாங்க. இப்போ ஏதாவது விஷயம் அவங்களுக்கு கோவமாக இருந்தாங்கன்னா, இது எனக்கு பிடிக்கல, இதனால் நான் இரிட்டேட் ஆகிறேன் அப்படின்றத சொல்லிடுவாங்க. ஆனால் அதுவே பெண்கள் எப்போவும் இன்டைரக்ட், இதனால் எனக்கு கோவமாக இருக்குதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அதை வேறு செயல்கள் மூலமாக தான் காமிப்பாங்க. பொருளை தூக்கி வீசுவது, பாத்திரத்தை வேகமாக சத்தம் வர மாதிரி வைப்பது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் தான் காமிப்பாங்க. கோவங்கிறத சொல்லாமல் இந்த மாதிரி செயல்கள் மூலிமா நான் கோவமாக இருக்கேன் அப்படின்றத காமிப்பாங்க. ஆண்கள் எப்போவும் நான் எக்ஸ்ப்ரெசிவ், அதாவது எல்லா உணர்வுகளையும் மனசில் இருக்கும், அதை வெளிக்காட்ட மாட்டாங்க. அன்பு, பாசம் எல்லாமே மனசில் இருக்கும். இதை ஏன் வெளியில் சொல்லணும், இதை ஏன் வெளியில் காமிக்கணும், எல்லாம் மனசில் இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதுவே பெண்கள் எக்ஸ்ப்ரெசிவ், அவங்களோட உணர்வுகளை உடனுக்குடன் வெளிக்காட்ட வேண்டும் என்று நினைப்பார்கள். அன்பு, பாசம், கோபம் எல்லாத்தையும் உடனுக்குடன் நம்ம வெளிக்காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நேச்சர். இதையே அவங்க ஹஸ்பண்ட் கிட்டேயும் எதிர்பார்ப்பாங்க. அவங்களோட அன்பு பாசத்தையெல்லாம் ஏன் வெளிக்காட்ட மாட்டேங்கிறாங்க, அதை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆண்கள் பர்த்டே டேட், வெட்டிங், இல்லை வேறு ஏதாவது ஸ்பெஷல் டேட், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரமாட்டாங்க. ஆனால் பெண்கள் அந்த மாதிரி ஸ்பெஷல் டேட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சு அந்த அன்னைக்கு ஹஸ்பண்ட்ஸ் அவங்களோட அன்பை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள சில இயல்பு வேற்றுமைகள். அடுத்து இரண்டாவது பார்த்திங்கன்னா, ஆண்கள் எப்பவுமே ஸ்மெல் சென்சிட்டிவ், வாசனைக்கு அதிகமாக முக்கியத்துவம் தருவாங்க. அவங்களோட மூளை நல்ல வாசனையை அதிகமாக விரும்பும். ஆண்கள் எப்போயாவது கோவமாகவோ இல்லை அப்செட்டாகவோ இருந்தால் அவங்களுக்கு பிடித்த வாசனையை நுகரும் பொழுது அவங்களோட மைண்டு மாறும், கோபம் குறையும். அதுவே பெண்கள் பார்த்திங்கன்னா டேஸ்ட் சென்சிட்டிவ், சுவைக்கு அதிகமாக முக்கியத்துவம் தருவாங்க. பெண்கள் கோபமாக இருக்கும்போதோ இல்லை அப்செட்டாக இருக்கும்போதோ அவங்களுக்கு பிடித்த உணவை உண்டால் கோபம் குறையும், மைண்டு மாறும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கணவர் என்ன விரும்பி சாப்பிடுவாங்கன்னு எல்லா மனைவியும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதுவே மனைவிக்கு
எந்த உணவு விரும்பி சாப்பிடுவாங்க, எது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நிறைய கணவர் அறிந்து கொள்வதில்லை. அப்படி இருந்தால் உடனே தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் மனைவிக்கு எந்த உணவுப் பொருள் மிகவும் பிடித்து உண்பார் என்று. ஒருத்தவங்களுக்கு ஸ்வீட் பிடிக்குது அப்படின்னா அவங்க கோபமாக இருக்கும்போது அவங்க ஸ்வீட் சாப்பிட்டாங்கன்னா கோபம் குறையும். இதுக்கு காரணம் நம்ம உடம்புல உற்பத்தியாகிற ஹாப்பி ஹார்மோன்ஸுங்கிற ஒரு 4 ஹார்மோன்ஸ். அது என்னென்னு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதனால் ஆண்களை தெரிந்து கொள்ளுங்கள், பெண்களை புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸை நாம் ஒவ்வொரு வீடியோவாக அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தொடர்ந்து இருக்கட்டும். வாழ்த்துக்கள். தேங்க்யூ.